சொல்கிறாங்க அப்படின்னா வந்து தும்மல் வந்து கரெக்டாக வந்து நம்ம கை இந்த இடத்துல வச்சோம் அப்படின்னா வந்து தும்மல் வந்து வராது நின்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே நம்மளும் செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பண்ணலாம் அப்படின்னு இருந்தேன். ஆனால் வந்து எனக்கு வந்து அந்த கரெக்டான டைமுக்கு வந்து நமக்கு தும்மல் வராது நமக்கே தெரியும். எனக்கு வந்து கோல்டாக இருக்கும்போது கொஞ்சம் அடிக்கடி தும்மல் வர மாதிரி இருந்தது. அப்போது எனக்கு கரெக்டாக அந்த வீடியோ ஞாபகமாக இருந்தது. சரி ஓகே நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தும்மல் வரும்போது நமக்கு தெரியும் தும்மல் வரப்போகுது அப்படின்னு தெரியும். அப்போ வந்து கரெக்டாக நான் வந்து மொபைல் ஆன் பண்ணிட்டேன். வீடியோ ஆன் பண்ணும்போது கரெக்டாக வந்து நான் தும்மல் எனக்கு வரும்போது கரெக்டாக இந்த இடத்துல வந்து கரெக்டாக நான் கை வச்சு எனக்கு வந்து செம்மையாக வந்து ஒர்க் அவுட் ஆச்சு. சூப்பராக வந்து தும்மல் வந்து உடனே நின்றுச்சு. நம்ம வந்து நிறைய வந்து ஆஃபீஸ் எங்கேயா வெளில இருக்கோம், காலேஜ் ஸ்கூல் மாதிரி எங்கேயாவது வெளில இருக்கோம், வந்து டக்குனு வந்து தும்மல் வரும், நிறையா நம்மளே பார்ப்பாங்க. அப்போ வந்து நமக்கு கண்டிப்பாக அந்த விஷயம் வந்து ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதான் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தும்மல் வரும்போது இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். சூப்பராக வந்து இந்த ஹேக் வந்து செம்மையாக ஒர்க் அவுட் ஆகுது. சூப்பரான ட்ரிக்காக இருக்குது.